அரிய வகை இனங்களில் சிட்டுக்குருவியும் ஒன்று. அதில் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது ஆண் சிட்டுக்குருவி. அதோட ஜோடியும் இப்பொழுது வந்துவிட்டது, பெண் சிட்டுக்குருவி. இது டெலிஃபோன் கவர்களால் நிறைய அழிஞ்சிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையான எனக்கு சரியாக தெரியல. பட்டு அதோட உருவமே சிறிய உருவம். அந்த உருவத்துக்குள்ளே இருக்கிற இதயம் அதோட சிறிய இதயம். அதனால் வைப்ரேஷன் தாக்கி அது இறந்துருச்சு, அதோட இனங்கள் அழிந்து விட்டதுன்னு சொல்லிட்டுருக்குறாங்க. பட் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய இருந்துகிட்ருக்கு. ஸோ என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன தண்ணி தொட்டி, அதுக்கு தேவையான உணவுகளை கொஞ்சம் வச்சோன்னா டெய்லி வந்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் செய்யலாமே. இந்த பார்க்குற வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் இதை கொஞ்சம் செஞ்சிங்கன்னா நம்மளால் ஒரு சிறு உயிர் வாழும் என்பதில் ஒரு அர்த்தம் இருக்கும். நாமும் வாழ்ந்தோம், நம்மளோட சில உயிரினங்களும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக உட்காந்துருப்பாருங்க. இந்த முன்னால் உட்காந்துருக்கிறது ஆண் குருவி, அதோட பின்னால் உட்காந்துருக்கிறது பெண் குருவி. இது ரெண்டும் எவ்வளோ அழகாக இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப ரேர் பேர்ட்ஸ் இப்போல்லாம். இது கேட்குறீங்கன்னா, நிறைய பறவைகள் நம்ம நாட்டில், நம்ம ஊரில், நம்ம வீட்டு பக்கத்துல எல்லாம் இதெல்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா பவர் லைன்லாம் இந்த குருவிகள் தான் வந்து நிறைய உட்காந்து கிச்சு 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 கிச்சின்னு சத்தம் போடு சந்தோஷமாக பாருங்கள். இந்த மயில் சத்தம்லாம் பின்னால் கேட்குது பாருங்கள். ஸோ ஒரு நேச்சுரல் பிளேஸ். வணக்கம்.